ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி கிச்சன்லேருந்து லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி நாங்கள் திருவண்ணாமலை நேற்று போயிருந்தோங்க. அப்போ வந்து தொப்பி அம்மாள் அவங்கள பார்க்கணுன்னு விரும்பி எங்கள் ஃபேமிலியில் ஒரு 5 பேர் போயிருந்தோம். பாருங்கள், அவங்க அங்கே நின்றுட்டுருக்குறாங்க. நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம். ஆனால் அவங்க வந்து திடீர்னு புதுசாக யார்ட்டையுமே வாங்குறது இல்லைங்களாங்க. அவங்க விருப்பப்பட்டவங்கள்ட்ட தான் வாங்குறாங்க. அவங்க வந்துங்க பழனி அம்மாள் அவங்க பேர். அவங்க வந்து நாங்கள் வந்து மாரண்டல்லிங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் புதூருன்ற ஒரு கிராமம். எங்கள் ஊர் அங்கே அது எங்கள் ஊர் தான். அந்த ஊர்லேருந்து வந்தவங்க தானுங்களாம். அதனால் அவங்க ரிலேஷனெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க தான். அந்த ஊரில் நாங்கள் அவங்கள்ட்ட பேசின அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ 2வது டைமாக நாங்கள் அவங்கள பார்க்க வர்றோம். வேறு ஒருத்தர் அங்கே தினமும் வந்து அவருக்கு கொடுக்குறாரு பாருங்கள். அவங்க கொடுக்குறாருங்க. அவங்களத வாங்கி சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து இதான் 2வது டைம் தான் போயிருந்தோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டைம் போயிருந்து நான் வீடியோ போட்டேன். இப்போ 2வது டைம் போயிருக்கிறோம். ஆனால் எங்கள்கிட்ட வந்து அவங்க கொடுத்தது ஃபஸ்ட் டைம் ஜூஸ் எல்லாம் வாங்கி தூக்கி போட்டாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் இந்த டைம் வந்து நான் வாங்கலைங்க எங்ககிட்ட. ஆனால் அந்த கொடுக்குறாரு பாருங்கள், அவர் அந்த ஊருக்காருங்களாம். அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்தோம் பழம் இதெல்லாம். மறுநாள் நான் கொடுக்குறேன்னு சொன்னாங்கங்க. அங்கே தங்குற இடங்க இது. இந்த ஏரியா வந்து அவங்க காலையில் கிரிவலம் வந்துட்டு மதியம் விசிறி ஆசிரமத்துக்கிட்ட, சாமியார் ஆசிரமத்துக்கிட்ட இருக்கிறாங்க. இப்போ வந்து ஈவினிங் ஒரு 5:30 மணிக்கு இப்படி போனோம். அப்போது அங்கே வந்து அவங்க தங்குற இடம் அந்த ஏரியாவில் தாங்க இருக்குங்களா. வீடு காமிச்சாங்க. அங்கே தான் அவங்க 6 மணினா அங்கே போய் தங்கிடுவாங்களாம். மறுபடியும் காலையில் எழுந்து எப்பயும் போல் கிரிவலம் கிளம்பிடுவாங்களாம். அவங்க வீடு அது நீங்கள் இருக்கிறாங்க பாருங்கள், அந்த ஏரியாவில் தாங்க இருக்குது. அந்த வீடியோ கூட நாங்கள் பார்த்தோம். ரொம்ப நேரம் அவங்கள்ட்ட நின்று ட்ரை பண்ணணும், கொடுத்தா வாங்குவாங்களான்னு. பாருங்கள், அவர் கொடுக்குறாரு. அவர் கொடுத்து வாங்கி சாப்பிட்டது அவர் எங்களுக்குமே பிரசாதமாக அதுக்கப்புறம் மீதி இருந்ததை கொடுத்தாரு. எவ்வளோ பேர் அங்கே கிரிவல ரோட்டில் போனாங்கன்னாவே கூட நிறைய பேர் கூட்டத்தில் எங்களால் சரியாக பார்க்க முடியறதில்லன்னு தான் இங்கே அவங்க இருக்கிற ஏரியாக்கே வந்தோங்க. ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் போதுங்க. அங்கே வந்து பெருமாள் கோயில் மேடுன்றாங்க. அந்த ஏரியாவில் தாங்க அந்த அம்மா டெய்லி அங்கே தாங்க போய் தங்குது. அதனால் அங்கே போய் பார்த்தோம். பாருங்கள், அவர் கூட போகிறார் பாருங்கள். அவருக்கு டெய்லியுமே ஈவினிங்கில் அந்த அம்மாவுக்கு இப்போ இன்றைக்கி வந்து ராகி ரொட்டி கொடுத்துருந்தாங்க. வாங்கி சாப்பிட்டுச்சு. சுண்டல் கொடுத்தாரு, வாங்கி சாப்பிட்டுச்சுங்க. இப்படி ஒவ்வொரு டைமும் ஒருத்தர் ஏதாவது கொடுக்கும்போது அவங்களுக்கு விருப்பப்பட்டவங்கள்ட்ட வாங்குதுங்களாங்க. பாருங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரொம்ப நிறையா பேருக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. இதுக்கப்புறம் பண்ண போகிறவங்களுக்கு ரொம்ப நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கமெண்டில் சொல்கிறத சொல்லுங்கள் நீங்கள். ஆனால் உண்மையிலே நாங்கள் இது நேரில் போய் எடுத்தது தாங்க. நாங்கள் கொடுத்த சாப்பாடு அந்த அம்மா வாங்கலை. ஆனால் இன்னும் மறுபடியும் போய் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு 2வது டைம் போயிருக்கிறோம். எங்கள் ஊருன்றதுனால நாங்கள் ஒரு ரொம்ப ஒரு இதாக பார்க்கணும் அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு போகணும். பாருங்கள், நீங்களும் போய் அவங்க ஆசீர்வாதம் வாங்கணுன்னா வாங்குங்க. இது ரோட்டில் இருக்கும்போது அவங்க போகும்போது அங்கே இருக்கிறவங்க பாருங்கள், இந்த கிரிவல பாதையில் நிறைய கூட்டம் அவங்கள பார்க்கும்போது. நன்றி, வணக்கம்.